தினம் சில சிந்தனைகள் பதிய பார்க்கும் முன் அனைவருக்கும் அன்புடன் அழகிய வணக்கம். வைரத்தை விட வைராக்கியத்தை வைத்திருப்பவனே சிறந்த செல்வன். பணத்தை உன் வியர்வையில் தேடு, மற்றவர் கண்ணீரில் தேடாதே. வாதம் உடலுக்கு ஆகாது, பிடிவாதம் உறவுக்கு ஆகாது. நின்று பேச முடியாம கழுத்துல போனை வச்சு பேசிக்கிட்டே பைக்கில் போறவங்க எல்லாரையும் பார்த்தா இந்தியாவை வல்லரசாக்க வேகமாக போற மாதிரியே இருக்கு. அறியாமல் தவறு செய்ய நாம் குழந்தையும் இல்லை, தவறு செய்தவர்களை மன்னிக்க நாம் ஞானியும் இல்லை. எல்லாம் எனக்கு தெரியும் என்ற இருமாப்பு வேண்டாம். ஆளானப்பட்ட அவைக்கே சுட்டப்பழத்தை சொன்னவன் சிறுவன்தான். இன்றைய வீட்டு மருத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, ஜலதோஷம், கடுமையான சளி மற்றும் இருமலால் அவதிப்படுபவர்கள் தூங்கும் முன் ஒரு பல்பூண்டை சாப்பிட உடனடி நிவாரணம் கிடைக்கும். இன்றைய பொது தகவல் என்னன்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு இரவிலும் சந்திரன் 52 நிமிடங்கள் தாமதமாக தோன்றுகிறது.